Hello foodies, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பேரு கிரீன் சில்லி சட்னி. இது இட்லி தோசைக்கு ஒரு நல்ல காம்பினேஷனா இருக்கும். இது டேஸ்டாவும் எம்மியாவும் கூட இருக்கும். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லா. சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க ரெசிபி உள்ள போலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கின்னு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 30 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தாங்க இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 30 சின்ன வெங்காயம், 10 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டோன்னு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன் நான், கல் உப்பு. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன் நான். இதை நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிறேன். வாசனைக்காக பெருங்காயம், கறிவேப்பிலை போட்டுக்கிறேன் நான். இப்போது அரைச்சி வச்ச சட்னியை நம்ம போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டெய்லி பொட்டுக்கடலை சட்னி, சாம்பார் சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும் ஒரு சிலருக்கு. இந்த சட்னி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இட்லி தோசை பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த சட்னி வச்சு நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு ஃபஸ்ட்டே கம்மிப்படுத்தியே போடுங்க. உப்பு பத்தலைன்னா கூட அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த சட்னி வச்சு இட்லி கூட சாப்பிட ரெடி ஆகிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த சட்னி மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. நான் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.